நான் தான் Affan. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா நம்ம வந்து இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போறோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கும் நம்மளோட வீட்டுக்கு வந்து புதுசா சில மெம்பர்ஸ்லாம் வராங்க. அதாவது பெட்ஸா நம்ம வீட்டுக்கு சில மெம்பர்ஸ் வராங்க. ஸோ இப்போ நம்ம வந்து அவங்கள நம்ம போய் வாங்குறது அவங்களுக்கு செட்டப் பண்றது எல்லாத்தையுமே நம்ம வந்து இப்போ பார்க்க போறோம். ஸோ அதான் வந்து இன்னைக்குள்ள வீடியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ வந்து ஸ்கிப் பண்ண முழுசாக பாருங்க. ஸோ வாங்க வீடியோ பார்ப்பேன். ஸோ இப்போ நான் சொன்ன அந்த புதுசாக நம்ம ஒருத்தவங்கள வாங்க வந்திருக்கோம்ல, அது நம்ம வந்து இங்கே தானங்க நம்ம வாங்க வந்திருக்கோம். ஸோ நம்ம வந்து இப்போ அவங்கள எங்கே வாங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்களாக்கும் ராயபுரத்தில் உள்ள ஒரு பெட் ஷாப்பில் தாங்க வாங்க வந்திருக்கோம். ஸோ பாருங்கள், அந்த பெட் ஷாப்பில் இந்த பேர்ட்ஸ்லாம் இருக்குது. காக்டெயில், லவ் பேர்ட்ஸ், ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ், எல்லா விதமான பேர்ட்ஸுமே இருக்குது. அதே மாதிரி அதோட ஆக்சசரிஸ் எல்லாமே இங்கே இருக்குங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு இந்த கடை. வந்து பாருங்கள், எல்லாமே லவ் பேர்ட்ஸு எல்லாமே வந்து நல்லா பக்காவாக செட் பண்ணியிருக்காங்க. நல்லா செல்ஃப் வச்சு அது மாதிரி நல்லா கூண்டு வச்சு செம்மையாக இருக்குது எல்லாமே பார்க்குறதுக்கு. இந்த லவ் பேர்ட்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு வர்றவங்க நம்ம வந்து பேக் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாச்சு. இவங்க தான் நம்மளுடைய புது ஃபேமிலி மெம்பர். பாருங்கள், 2 பேர் நம்ம வாங்கியிருக்கோம். இதை நம்ம அந்த கடையிலே பார்த்துருப்போம். ஸோ இதில் இது வந்து எப்படின்னா அந்த வந்து எல்லோ கலர் சுற்றிட்டுருக்குல, அது வந்து மேலு, இந்த ஒயிட் கலர் படுத்து கிடக்கு. அது வந்து ஃபீமேலு. அது எப்படி படுத்து கிடக்கு பாருங்கள். அது சும்மா அப்படி படுத்து விளையாண்டுருக்கு. நாங்கள் கூட என்னமோ உடம்பு சரியில்லைன்னு நினச்சா இப்படி சும்மா படுத்து விளையாண்டுருக்கு. பார்க்குறதுக்கு ரொம்பவே காமெடியாக இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம வாங்கின லவ் பேர்ட்ஸில் வந்து எப்படி மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ணுறது நான் அங்கிள் வந்து நம்மளுக்கு நல்லா கிளியராக சொல்லி தந்தாங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். என்ன கலரில் இருக்குது பீக்கு அண்ணா? அந்த லைட்டாக அந்த ப்ளூ கலர் இருக்கா? இது மேல். ஓகேங்களா? இந்த பாக்ஸை நீங்கள் திறக்காதீங்க, நான் சொல்லும் போது தருங்க. அப்படியே வைங்க. நான் எப்படி இருக்கு? ஒயிட் கலர், ஃபுல் ஒயிட். மேலா ஃபீமேலா? ஃபீமேல். ஓகே ஓகேவா சார்? குட். நான் பார்த்து ஸோ அதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறதுன்னு நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. நல்லா கிளியராகவே புரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ நம்ம புதுசாக வாங்கியிருக்க லவ் பேர்ட்ஸ்க்கு வந்து நம்ம எந்த கூண்டில் விட போகிறோம்னா இந்த கூண்டு தாங்க விட போகிறோம். ஸோ இந்த கூண்டு வந்து நம்மக்கிட்ட ஏற்கனவே இருந்தது தான். ஸோ அந்த சைடில் அந்த ப்ரீடிங் பாக்ஸ் மட்டும் நம்ம வந்து புதுசாக வாங்கிக்கிட்டோம். ஸோ நல்லா ஃபிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம வந்து உள்ள நம்மளோட புது ஃபேமிலி மெம்பரை விட போகிறோம். ஃபஸ்ட்டு அது போல் அதோட அப்படியே கூண்டு வச்சோடனே லைட்டாக அப்படியே பின்னாடி இருந்து கை வச்சமாக்கும் அதுவாக உள்ளே போச்சு. ஸோ உள்ளே போயிட்டு அதை என்னமோ ரொம்ப நாள் இங்கே பழகினமா நின்றுச்சுங்க. பயப்படல, எதுவுமே செய்யலை. அப்படியே 1 வருஷம் இங்கே 2 பழகினமா நிற்கிது. பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். உள்ளே வந்து கம்பு ப்ரீடிங் பாக்ஸும் செட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் நம்ம வந்து இப்போ புதுசாக வாங்கியிருக்கோம். இது எப்படி யூஸ் பண்ணுறது எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இது இப்படி சைடில் ஓப்பன் பண்ணமாக்கும் உள்ளே முட்டை இருக்கா இல்லையா நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கு அடிக்கடி திறந்து பார்த்தமாக்கும் அது வந்து முட்டை போடாது, கொஞ்சம் பொரிக்காது. ஸோ இப்போ இந்த கூண்டு எதுக்குன்னு பார்த்தீங்களாக்கும் நம்ம வந்து அது 2ம் நம்ம வந்து வாங்கினோம். ஸோ இப்போ நம்ம இதில் வந்து புதுசாக ஒரு 2 பேர் விட போகிறோம். ஸோ அது வந்து நம்ம சொந்தக்காரங்கள்ட்ட தான் நம்மளுக்கு கொடுத்தாங்க. ஸோ இந்த கூண்டு வந்து ஏற்கனவே இருந்த கூண்டு தான். இந்த கூண்டு வந்து ஒருத்தவங்க கொடுத்த கூண்டு தான். ஸோ அதை வந்து நம்ம அப்படியே ஆல்ட்ரு பண்ணி நம்ம அதை அப்படியே செட் பண்ணிட்டோம். இது வந்து 2 கூண்டாக இருந்துச்சு. ஸோ நான் அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு தனியாக ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுறேன். அதை வந்து நம்ம இப்படி தனியாக பிரித்து செஞ்சுருக்கோம். கீழே வலை வச்சு நியூஸ் பேப்பர்லாம் வைக்கிற மாதிரி மேலே பானெல்லாம் வச்சு உள்ளே கம்பு வச்சு எல்லாமே பண்ணியிருக்கோம். ஸோ இதோட மேக்கிங் வீடியோ வந்து நீங்கள் ஒரு ஷார்ட்ஸில் பார்ப்பீங்க. ஸோ இந்த 2 பானையுமே நம்ம வந்து கடையில் தான் வாங்கினோம். வாங்கிட்டு அப்படியே மேலே வந்து ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சிட்டோம். ஸோ இதுக்குள்ளே ஒரு 2 பேர் இப்போ விட்றத பார்க்கலாம் வாங்க. ஸோ வந்து ஃபஸ்ட்டு இதை ஹேங் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஏற்கனவே வாங்கினதை வந்து அங்கே ஹேங் பண்ணியாச்சு லெஃப்ட் சைடில். ஸோ இது நம்ம எங்கே வச்சுருக்கோன்னு பார்த்தீங்களாக்கும் அஸ்லனுடைய ஷெட்டுக்குள்ளே தாங்க வச்சுருக்கோம். ஸோ அஸ்லன் வீடியோலாம் ரெடி ஆகிட்டே இருக்குது, உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் வந்துடும்.
ஸோ இது ரெண்டும் இங்கே இருக்குது. என்னடா புதுசாக கூண்டு வருதுன்னு பார்த்துட்ருக்காங்க இவங்க 2 பேரும். அதுக்கு பின்னாடி என்னடா ஒயிட் கலரில் இருக்குதுன்னு பார்த்தீங்களாக்கா அது வேறு எதுவும் இல்லைங்க, இதுதான் எறும்பு சாக் பீஸ் இருக்குல்ல அதுதான். ஸோ இது வந்து லோபர்ட்ஸோடைய சாப்பாடெலாம் கீழே சிந்துறனால வந்து எறும்புலாம் வந்துடுது. எறும்பு வந்து ஃபுல்லாக அந்த கூண்டு ஃபுல்லாக சுற்றிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி செவத்தில் போட்டு வச்சிட்டோமாக்கும் எறும்பு வராது. ஸோ உள்ள ஃபஸ்ட்டு சாப்பாடு செட் பண்ணியாச்சு. இப்போ வந்து தண்ணி செட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம இதை வைக்கிறத வந்து ஒரு நம்ம கால் கிட்ட வைக்கக்கூடாது இந்த பறவைகளுடைய கூண்டை. ஏன்னா வந்து அது வந்து நம்மளோட தலை ஹைட்டுக்கு இருந்தால் தான் நம்ம கூட அது பழகும். இன்னொன்று வந்து நம்மளை பார்த்து பயப்படாது. நம்ம வந்து ரொம்ப லோவில் வச்சுருந்தோமாக்கும் அது வந்து பயப்படும் ரொம்ப. ஸோ வந்து நம்ம ஹைட்டில் வைக்கிறது நல்லது. அது நம்ம ஸ்டாண்டில் வச்சாலும் ஓகே, இல்லைனா வந்து செவத்தில் மாட்டினாலும் ஓகே. ஸோ இப்போ நம்ம வந்து நம்மளோட அந்த 4 பேருமே இதுதான். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு இந்த கூண்டில் தான் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ புதுசில் மாற்ற போகிறோம். ஸோ இதை எப்படி மாற்றுறதுன்னு நாங்கள் ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கு உள்ளே போக மாட்டேங்குன்னு ரொம்ப நேரமாக அண்ணன் வந்து தட்டிகிட்டே இருந்தான். உள்ளே போகலதுங்க. சரி அது பிடிச்சே விட்ருவோன்னு சொல்லிட்டு இப்போ ஒன்றா பிடிச்சி விட போகிறோம். ஸோ இது பிடிக்கும் போது கடிக்க தாங்க செய்யும். நம்ம வந்து ஒரு கர்ச்சீஃப் போட்டுட்டு பிடிக்கிறது நல்லது. கடித்தாலும் ஒன்றும் பெருசாக வலிக்காது, லைட்டாக வலிக்கும், அவ்வளோதான். ஸோ இது வந்து எதுவும் பேரண்ட் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். உள்ளே விட்டோடனே இதுவும் நல்லா பழகின மாதிரி தான் ஆயிடுச்சு. 4மே வந்து ஒரு இடத்துலேருந்து வந்ததுங்க. ஸோ ஃபைனலாக வந்து எல்லாத்தையும் இப்போ வந்து பிடிச்சிட்டோம். ஸோ பார்த்தீங்களாக்கும் இந்த சைடு 2 நிற்கிதுல, அந்த க்ரீனும் அந்த எல்லோவும், அது 2 பேரு. அடுத்து வந்து அந்த சைடு நீங்கள் ஃபஸ்ட்டு இது 2 பேரு கிளியராக தெரியுது இப்போ. அதே மாதிரி அந்த ப்ளூவும் அந்த எல்லோவும் பேரு. ஒரு எல்லோ ஒரு க்ரீன் பேரு, ஒரு எல்லோ ஒரு ப்ளூ பேரு. ஸோ 2 வேடிக்கை பார்த்துட்ருக்கேன். என்ன சைடில் நம்மள மாதிரியே ஒருத்தவங்க இருக்காங்கன்னு, என்ன செய்கிறாங்கன்னு. ஸோ வந்து இதுதான் நம்மளுடைய புது செட்டப். பாருங்கள், 2மே பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. கீழே நம்ம அது செஞ்சதுக்கு வந்து இப்படி பேப்பர் வச்சுக்கலாம், ஈஸியாக இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம வீட்டுக்கு வந்து புதுசாக வந்த மெம்பர்ஸ் யாருன்னு பார்த்துருப்பீங்க. ஒரு 6 பேர் வந்திருப்பாங்க. எல்லாருமே வந்து லவ் பேர்ட்ஸ் தான். ஸோ வந்து எல்லாருமே வந்து ரொம்பவே பார்க்க சூப்பராக இருக்காங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து ரொம்பவே என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து நம்ம அந்த செட்டப் பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் வந்து அஸ்டனுடைய வீடியோஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ஒரு நெக்ஸ்ட் வீடியோ கூட அஸ்டன் வீடியோ இருக்கலாம் மேபி. ஸோ வந்து அதை வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ வந்து மொத்தத்தில் இந்த வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சாங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அப்படியே கீழே பெல் ஐகானை கிளிக் பண்ணிங்களாக்கும் நான் ரெகுலராக போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். ஸோ பாய், அஃபான் நான் உங்களை இன்னொரு இடத்துல சந்திக்கிறேன்.